வணக்கம் மாணவர்களே, இனி அடுத்த பகுதிக்கு நாம் போவோம். கவிதை பேழை, பிறகு ஒரு நாள் கோடை. நம்ம முதல்ல பார்த்தோம் பெருமழை காலம்னு பார்த்தோம், இப்போ கோடை காலத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதை கவிதையாக ஐயப்ப மாதவன் கவிதைகள் என்ற ஒரு தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஐயப்ப மாதவன் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையைச் சேர்ந்தவர். இவர் இதழியல் துறை திரைத்துறை சார்ந்து இயங்கி வருபவர். இன்று என்ற கவிதை குறும்படத்தையும், மழைக்கு பிறகு மழை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி முதலான கவிதை நூல்களையும் குறிப்பிட்டுள்ளார். பிறகு ஒரு நாள் கோடை. மாறுபட்டு இரண்டு இணைகின்ற போது புது அழகு புலப்படுகிறது. பகலும் இரவும் சந்திக்கும் அந்திவானும் அழகு, கரையும் கடலும் சேரும் ஓரம் அழகு, மழையினுடைய வெயில் வரும் வேளை அழகு, நீரில் நனைந்து வெயிலில் காயும் நகரத்தில் பளபளக்கும் மரக்கிளைகளும் சொட்டும் நீர்த்துளிகளும் அழகு, வெயில் கண்டு மகிழ்ந்த பறவைகளின் இசைப்பும் நெஞ்சில் தடமாய் வழிகின்றன. வெயில் கண்டு மகிழ்ந்தாலும் மீண்டும் வந்த மழைக்காலம் வருமா என்று நெஞ்சம் ஏங்கத்தான் செய்கிறது. ஐயப்ப மாதவனுடைய கவிதை பகுதிக்கு போவோம். மழைக்காலத்தில் சூரியனின் திடீர் பயணம், காய்கிறது நனைந்திருந்த வெளிச்சம், நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது, நீர்நிலைகளிலிருந்து உதடுகள் குவித்து உறிஞ்சுகிறது ஒளிக்கதிர்கள், சுவரெங்கும் நீர்ச்சுவடிகள் அழிந்த மாயத்தில் வருத்தம் தோய்கிறது, தலையசைத்து உதறுகிறது மிதமான சொட்டுக்களை ஈரமான மரங்கள், வெயில் கண்ட பறவைகள் உற்சாகம் பீரிட சங்கீதம் இசைக்கின்றன. மழைக்காலத்தில் சூரியனின் திடீர் பயணம், காய்கிறது நனைந்திருந்த வெளிச்சம். மழை வந்ததுக்கப்புறம் அந்த சூரியன் வந்துச்சுன்னா அந்த சூரியனை எதிர்பார்த்து அந்த வெயிலில் மரங்களில் இருக்கக்கூடிய ஈரம் செடி கொடிகள் எல்லாமே காய்கிறது. நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது. அப்போ ஆங்காங்கே மலைத்துளிகளிலும் சுவற்றில் இருக்கக்கூடிய அந்த தரையில் இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகளில் சூரியன் ஒளிப்பட்டதும் பட்டை தீட்டிய வெள்ளை வைரத்தை போல் காட்சியளிக்கிறது. நீர்நிலைகளிலிருந்து உதடுகள் குவித்து உறிஞ்சுகிறது உதிர்கள் ஒளிக்கதிர்கள். அந்த குளத்தில் இருக்கக்கூடிய நீரை உதடுகளைப் போல ஒளிக்கதிர்கள் அவற்றை உறிஞ்சுகின்றனவாம். சுவரெங்கும் இருந்த நீர்ச்சுவடுகள் அழிந்த மாயத்தில் வருத்தம் தோய்கிறது. நமக்கெல்லாம் ஒரே கவலை, சுவத்தில் இருந்த நீர் சுவடுகள்லாம் அழிஞ்சு போச்சே அப்படின்னு நினைப்போம். தலையசைத்து உதறுகிறது மீதமான சொட்டுக்களை ஈரமான மரங்கள். மரம் காற்றுல அடித்தா அந்த மீல இருக்கக்கூடிய தண்ணீர்லாம் அப்படியே கீழே கொட்டும். அப்படி கொட்டும் போது நாமளே போய் பார்த்துருப்போம், மழை பெஞ்சோடனே மரத்துக்கு கீழே போய் நின்று அந்த மரத்தை ஆட்டினோம்னா அதுலேருந்து சொட்டு சொட்டாக தண்ணீர் கீழே விழும். அதுதான் பாரு, தலையசைத்து உதறுகிறது மீதமான சொட்டுக்களை ஈரமான மரங்கள், வெயில் கண்ட பறவைகள் உற்சாகம் பீரிட சங்கீதம் இசைக்கின்றன. அப்புறம் மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா பறவைகள் வந்து குளிரில் நடுங்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கும். வெயிலை பார்த்தோன்னே அதுக்குள்ளே ஒரு ஆனந்தம், அப்படியே கரைய ஆரம்பிக்கிறோம், அல்லது பறவைகளாக இருந்தால் சங்கீதம் இசைக்க ஆரம்பித்து விடும். மழை கனவிலிருந்து விடுபடுகிறது இவ்வூர். இன்னும் நான் வீட்டுச் சுவரில் செங்குத்தாய் இறங்கிய வலையை இதயத்தினுள்ளே வழிய விட்டு கொண்டிருக்கின்றேன். கையேந்தி வாங்கிய துளிகள் நரம்புகளுக்குள் வீணை மீட்டிக் கொண்டிருக்கிறது. போன மழை திரும்பவும் வரும் என்று மேகங்களை வெறித்து கொண்டு அழுகிறேன். பிறகு ஒரு நாள் கோடை வந்துவிட்டது. மழைக்காலத்தில் மழை கனவிலிருந்து இந்த ஊர் விடுபடுகிறது. இன்னும் நான் வீட்டுச் சுவரில் செங்குத்தாய் இறங்கிய மழையை இதயத்தினுள்ளே வழிய விட்டு கொண்டிருக்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய சுவத்தில் இறங்கக்கூடிய தண்ணியை என்னுடைய மனதில் வழிய விட்டு கொண்டிருக்கின்றேன். கையேந்து வாங்கிய துளிகள், அப்படியே கூரையிலேருந்தோ ஓட்டிலேருந்தோ விடக்கூடிய தண்ணீரை அப்படியே கையில் வாங்குகின்ற பொழுது அந்த நரம்புகள் வீணை மீட்டி கொண்டிருக்கின்றன. கை நரம்புகள் அப்படியே குளிர்ச்சியில் ஒரு புத்துணர்வு ஏற்படும். போன மழை திரும்பவும் வரும் என்று மேகங்களை விரித்து கொண்டு அலைகிறேன். அப்படியே போன மழை திரும்ப வருமா
இப்படி நம்ம தண்ணி பிடிக்கலாமா? நம்மளும் தெரியும், மழை பொழிந்தா மழையில் நனைகிறதுக்கும் கையில் தண்ணியை பிடிச்சி அதில் வரக்கூடிய மகிழ்ச்சியை மகிழ்ச்சியை ஆரவாரத்தோடு கொண்டாடுவோம். அதேபோல் கப்பல் விடுறது இதெல்லாம் மழை இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, என்ன வந்துருச்சு, பிறகொரு நாள் கோடை வந்து விட்டது. கோடை வந்தாலே நமக்கு வருத்தம். அதனால தான் கவிஞர் தன்னுடைய கோடை கால துன்பத்தை இக்கவிதையில் பாடியுள்ளார். மிக்க நன்றி. இந்த படத்தில் பார்த்துருப்போம், மழை துளி விழுந்த பின்பு சூரியனுடைய ஒளிக்கதிர்களை கண்ட அந்த நகரம் பளிச்சிடுகிறது, பறவைகள் பறந்து இசைக்கின்றன. ஆக மழை என்றாலே எல்லோருக்கும் ஆனந்தம். சில உயிரினங்களுக்கு அவை சற்று நேரம் துன்பத்தை தந்தாலும் எப்பொழுதுமே அவை இன்பத்தையே தரும் என்பதை இந்த கவிதை விளக்குகிறது. ஆனால் கோடை என்பது துன்பத்தையே நாம் வரவழைத்து கொள்ளும் ஒரு காலமாக கவிஞர் தன் கூறியிருக்கிறார். ஐயப்பா இக்கவிதை ஐயப்ப மாதவன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இவருடைய ஊர் பார்த்தோம், சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை. இவர் இதழியல் துறை திரைத்துறையை சார்ந்து இயங்கி வருபவர். இன்று என்ற கவிதை குறும்படம், குறும்படம் ஷார்ட் ஃபிலிம் சொல்லுவோம்ல, அப்போ இன்றுங்கிற கவிதை குறும்படத்தை எழுதியவர். மழைக்கு பிறகும் மழை, நான் என்பது வேறொருவன், நீர்வழி முதலான கவிதை நூல்களையும் வெளியிட்டுள்ளார். மழை தொடர்பான கவிதைகளை தொகுத்து இதழ் ஒன்று உருவாக்கி அனுப்புக. மிக்க நன்றி. அடுத்த பாடத்தில் சந்திப்போம்.